வணக்கம். இன்றைக்கி தூதுவளை கீரை சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கீரையெல்லாம் எடுத்துகிட்ட பிறகு அந்த நடு நரம்பு இருக்கும் பாருங்கள், முள்ளாக அதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு 25 கிராம் பருப்பில், துவரம் பருப்பில் வெங்காயம், தக்காளி, இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை கீரையோட நடு நரம்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், பூண்டை நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், நல்லா கொதித்து அந்த தூதுவளை கீரையோட எசன்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கு. இப்போது ஒரு கிண்ணத்தில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு புளி, கொஞ்சமாக நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பில் அந்த தூதுவளை கீரையோட நடு நரம்பு இருக்குது பாருங்கள், நல்லா அது கொதிக்கும்போது இதையும் சேர்த்து இந்த கலவையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த தூதுவளை கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. சளிக்கு, சளி இருமலை நல்லா போக்கும். ஆனால் அடிக்கடி நமக்கு கிடைக்கும்போது நம்ம இதை யூஸ் பண்ணணும். இது நல்லா கொதி வந்த பிறகு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த தூதுவளை கீரையோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். நம்ம கீரையெல்லாம் கடையறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா துவையல் செய்யலாம். இந்த நடு நரம்பு நிறைய இருக்குதுன்னு சொல்லவே நாங்கள் இன்றைக்கி சூப் வச்சோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இந்த எசன்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ இறங்குதோ அவ்வளவும் நல்லது நம்ம உடம்புக்கு. இந்த கீரை கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. தட்டை போட்டு மூடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திறந்து பார்த்தா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கியிருக்கு. லாஸ்ட்டாக கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. சாதத்து கூட சேர்த்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். தனியாக நீங்கள் சூப் மாதிரி சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தூதுவளை சூப் தாளித்து இதில் கொட்டிட்டா தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். தூதுவளை சூப் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஃபுல்லாக அந்த தூதுவளை நடு நரம்பு அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ரொம்பவும் சுவையாக இருக்கும் இந்த தூதுவளை சூப். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.